அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்க அப்படின்னா டாப் லோட் வாஷிங் மிஷின் தான். வாஷிங் மிஷின் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்க எல்லாத்துக்குமே எங்க போய் வாங்கணும்னு சொல்லி முடிச்சிட்டு இருப்பீங்க. இங்க திருச்சியில உள்ள LICMS பக்கத்துல உள்ள ஹம்சா எலக்ட்ரானிக்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் ஆஃபர் போட்டுருக்காங்க. ஆமாங்க, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டாப் லோட் வாஷிங் மிஷின் ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா 15,000 இருந்தே இருக்கு. துணி துவைச்சு அலசி புழிஞ்சு எல்லாமே கொடுத்துரும். ஜஸ்ட் நீங்க எடுத்து காய போட்டா மட்டும் போதும். அந்த மாடல் பாத்தீங்க அப்படின்னா வெறும் 15,000 கொடுக்குறாங்க. ஹம்சாவுக்கு வாங்க, என்ஜாய் பண்ணி எல்லா ப்ராடக்ட்டும் அள்ளிட்டு போங்க.